வெல்கம் பேக் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பாம்ப் ஸ்குவாட் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். அது என்ன சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷனே ஒழுக்கமாக போகிறதில்லைங்கிறாங்க. நம்மளுக்கான நம்ம இப்போது அளவான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்குலாம் ஒழுக்கமாக போகுது. சரி, அது என்ன ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிளைடர் வச்சு கனெக்ட் பண்ண போகிறோம். கலஹரி மேப்பில் ரூம் மேட்ச்சில் இருந்து. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹையஸ்ட் பிளேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகணும். அதுக்கு முன்னாடி இந்த மேட்சை பார்ப்போம். பாம்பை நம்மளே எடுத்துட்டோம். எங்கே போய் வைப்போம்? இங்கே ஈஸியாக இருக்கும். எங்கே வைக்கலாம்? ஏகே போவோமா? சரி, ஏகே போவோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலஹரி மேப்பில் கனெக்ட் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலைட் பாஸு. செகண்ட் ப்ரைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி மெம்பர்ஷிப் போடலான்ட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த மேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் எப்படி பண்ணுவோம்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் அதான் எங்களுக்கு தெரியும். போடு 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 போனா சும்மா ஃபஸ்ட்டு மேட்ச்சு தகன்னு விளையாண்டாச்சுல. அடுத்து ரீலோட் பண்ணு. அங்கே நின்றுட்டு இருக்கிறியா? ஏதோ வந்துட்டேன். பாப்பா என்ன அங்கே நின்றுட்டு இருக்குது? போ கிளம்பு. அவன் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. அவன் அந்த பக்கம் இருக்கிறான். அதனால அவனை நம்ம போட்டு வெளுத்து வாங்கியாச்சு. இவை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க மொத்தம் இந்த மேட்ச் ஜெயிச்சாச்சு. கலஹரி மேப்லேருந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு நான் சூஸ் பண்ணலை. அதை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் மெயினாக விளையாடணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா டிஸ்கார்டோட லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா விளையாடலாம். அது உங்களுக்கு உங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் தான் கன்ஃபார்ம் விளையாட முடியும். இந்த வாட்டி பாம் யார் எடுக்கலாம்? நம்ம தான் எடுத்துருக்குறோம். இல்லை ஆனந்துக்கிட்டே அங்கே ஓடுற ஏற்க போனேன்னா மண்டையிலே அடிப்பாங்க. இந்த பக்கம் வான்னு கூப்பிட்டேன். அப்புறம் தான் ஆனந்த் இந்த பக்கம் வரான். வா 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 அப்படின்னா தான் முடியும். பவர் கொடுப்போம் ஆனந்துக்கு. ரைட் லெஃப்டில் தோடுறான். நல்ல வேலை 45 புல்லட்டு போடுறதுனால நான் கிடைச்சேன். இது வேறு அதிகமாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அவ்வளோதான். நம்ம இதாக இருப்போம். அவன் கில் எடுத்துருப்பான். சரி, அதை விடுங்க. நீங்கள் முன்னி சப்ஸ்கிரைப் இல்லையா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா டிஸ்கார்ட் லிங்க் இருக்குது. மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணுங்கள். அப்போனா தான் நீங்கள் உங்கள் இந்த மேட்ச்சில் என்னடா காலையே சொல்கிறேன். சரி விட்டு ஜெயிச்சாச்சுல, அது போதும். பரவாயில்லையே தம்பி. லெவல் 3 வெஸ்ட்டாக எடுத்து வந்திருக்கிறான். அதனால தான் சுடவே முடியல. சரி, இப்போ ஈவெண்ட்டை பற்றி இல்லைலாம் குறிப்பாக பார்ப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறேன். கலஹரி மேப்பில் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். கிளைடர் வச்சு இந்த ஹையஸ்ட் நடுவில் பார்த்திங்கன்னா ஹைட்டாக ஒரு மலை இருக்கும். அங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் போவோம். அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்க, யார் செகண்ட் வராங்க, அவங்களோட பேரை நோட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரீடிம் கோடாக நாங்கள் இது தருவோம். நீங்கள் அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். டிஸ்கார்டோட லிங்க் இருக்குது. அப்படியே நீ இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வேறு அப்டேட்ஸும் அதுலேருந்து உங்களுக்கு தர முடியும். ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த பக்கம் ஓடி வருவான். நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ நீ சொல்கிறது? நான் சுடுவா வந்து சுடுறடே சுடுவா. நம்ம ரிவே பண்ணுற சீட் அங்கே வச்சுட்டு அதனால் டப்புன்னு கைக்கு வரல. செலுத்த போடுவான். என்னதான் அளவுக்கு பவர் போட்டாலும் ஒரு பெருசு வர மாதிரி வருமா? ஆனால் உடனே சொன்னான் யாரோ வந்தாங்க. நானே பார்த்துட்டேன். அப்புறம் என்ன நல்ல போடு. யாருக்கிட்ட பாம்பு எடுத்து தனியாக போனேன்னா கண்டுபிடிக்க முடியாதா கேட்குறேன். எடுத்துருவோம் பார்த்துக்கோ. செப்டம்பர் நம்ம யூஎம்பியே வாங்குவோம். ஏன்னா அதுதான் சும்மா டபுள் டேமேஜ் என்னோட சூப்பராக நம்ம வச்சுருக்குறோம். வேறு கன்று இல்லைப்பா. MP40 வாங்குற காசு இல்லைப்பா. அது
அதனால் உங்களுக்காக மட்டும்தான் இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படியே இந்த பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் அந்த போயா சிம்பிள் ஓட்டுனீங்க, டேய் போயா சிம்பிள் எப்படி ஓட்டுனீங்க அதை சொல்லு. தெரியலையா? சரி, இதை எப்படி ஓட்டினாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, வாய்ஸில் கேட்டேன், அவனுங்களும் எதுவும் சொல்லலை. சரி, ஐயோ அந்த பக்கம் போடடே ஆனந்தே, அந்த பக்கம் போ, அந்த அங்கே போ, அப்படியே போ. ஏன்னா எல்லாருமே இந்த பக்கமே வந்துட்டு இருப்பாங்க எல்லாம். இப்போ அங்கே மேலே ரேங்கர் மேட்ச் விளையாடுற மாதிரி ஸ்டே பண்ணிடுவானுங்க. எவனாச்சும் வந்து பாம்பை வீங்கடா, அப்போனா தாண்டா ஜெயிக்க முடியும். லூசு பசங்களா வாங்க, உங்களுக்காக எவ்வளோ நேரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காது. நைட்டு போனால் முதல்ல அவன் நீ ரிவைவ் பண்ணுன்னு சொல்லுவான். நான் மேலே அழுத்தலான்னு சொல்லிட்டு நீ தாண்டி வந்து அந்த பாம்பு மேலே ஒரு க்ளோவால் போட்டு விடுவோம். அப்போ தெரியும் அவன் எலிமினேட் ஆயிடுவான், நம்ம ஜெயிச்சிடுவோம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போனா தான் இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்குதுங்கிறது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிய போது. நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. டிஸ்கார்டில் லிங்க் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், டிஸ்கார்டோட லிங்க்கு மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அதுலேருந்து நம்ம ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணலாம். ஈவெண்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக சொல்லுவேன். நம்ம தான் வாங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கோயிங் டு பி எண்ட். We will see in the next match. Tata, bye bye friends. We will see in the next match. Bye bye.